திருச்சிற்றம்பலம். நமக்கு சர்க்கரை நோய் வராமல் இருக்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் எந்த உணவு சாப்பிட்டாலும் அந்த உணவு சாப்பிட்ட பிறகு ஏப்பம் வருதான்னு பார்க்கணும். ஏப்பம் வந்தது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ட உணவு உங்கள் உடம்பு ஏற்றுக்குச்சின்னு அர்த்தம். ஏப்பம் வரல அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ட உணவு நஞ்சு கலந்த உணவு, ரசாயனம் கலந்த உணவுகள். அதனால் ஏப்பம் வரல அப்படின்னா அந்த உணவை அடுத்த முறை தவிர்த்து விடணும், அடுத்த முறை சாப்பிடக்கூடாது. இப்படி கவனித்து உணவுகளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை நோய் வராமல் தடுக்கலாம். நன்றி, வணக்கம். யாரேனும் நமது அறக்கட்டளைக்கு உதவி செய்ய நினைத்தால் உதவி செய்யலாம். வரி விலக்கு உண்டு.